guys, welcome back to our KD Sanjay Gaming channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு அற்புதமான அட்டாக்கிங் மேட்ச் தான். என்ன பண்ணுறது guys, காற்றுல பிடிச்சி இன்னொரு போட்டாங்களோ அதே மாதிரி தான் போகணும். இந்த வீடியோ வந்து நான் நிமிஷமாக இருக்கோம். யாரும் தப்பாக என்ன நினச்சாதீங்க guys. வரவங்க தான் நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணால் வேறு லெவலில் இருக்கும். அதான் ஒரு guys, ஒரு மோட்டிவேஷன்ன்றது அதுதான். தயவுசெய்து ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் வச்சுக்கோங்க கைஸ். இதுக்கு மேலே அற்புதம் ஒரு ஐடி சேல் கலெக்ஷன் வரப்போகுது கைஸ். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும்னா நாளைக்கு அப்லோட் பண்ணுவோம் அந்த వీడియో. దయచేసి మీ ఛానల్ను సబ్స్క్రైబ్ చేసుకోండి అంతే గైஸ். చెప్పేది గైஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க கைஸ் நம்ம சேனல். இப்போ பீக்கில் இறங்கலாம், ப்ளூ ஜோனில் இறங்கலாமான்னு பிளான் பண்ணேன். வீக்கில் தான் இறங்கலாம்னு நினச்சேன். ஏன்னா ப்ளூ ஜோனில் பிடிச்சி இன்னும் வரைக்கும் விட்டாங்கன்னா தான் ஷார்ப்பாக இருக்கணுன்றது. கைஸ் 4 நிமிஷம் தான் இருக்கும் கைஸ் வீடியோ, தப்பாக நினச்சிக்காதீங்க யாரும். போவோம் செய்கையாக செய்வோம், ஓடுவோம் தேடுவோம் அம்மாவில் எல்லாரும் போட்டு போவோம் கைஸ். இப்போது வந்து அங்கே வரலையும் போகல பேராஷூட்டு. அந்த பெரு வீட்டில் தான் இறங்கலாம் இருந்தேன். பேராஷூட் அங்கே போல். சரி இங்கேயே கன்று கட்டிங்க இல்லையா, அடிச்சேன். பின்னாடி 2 பேர் இருக்கிறானுங்க, அவங்கள போயிட்டு முடிச்சு தள்ளிட்டி அப்படியே வந்துடலாம்னு நினச்சேன் கைஸ். மொபைல் கொஞ்சம் லேக் ஆகும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஏன்னா இதை விட்டால் என்கிட்ட மொபைல் இல்லை, நல்ல மொபைல் இல்லை கைஸ். நல்ல மொபைல் ஒன்று வாங்க வரலையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கேன் கைஸ். இங்கே ஒருத்தவங்க வாங்க கைஸ், அவனுக்கு பாருங்கள் கைஸ். நான் இந்த சோப்பு வாரத்தில் இருந்து வச்சுருவான் கைஸ். அதே அவனுக்கு வந்து புல்லட் விளாது. அப்புறம் இங்கே பாருங்கள் கைஸ், ட்ராக் அடிக்கும் போது நான் கரெக்டாக அது அவன் மேலே டார்கெட்டை வைக்கல, அப்புறம் ட்ராக் வச்சேன், அது மேலுக்கு வச்சு பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள் கைஸ், வர அற்புதமான ஷாட். அவ்வளோதான் உங்களுக்கு வச்சுன்னு இப்போ இன்னொருத்தவங்க எப்படி போய் தேடி வந்துட்டான். என்ன பண்ணுறது தள்ளணும் போகுது. சே, வேறு லெவல் மேட்ச்சு. வரமானா வரமாட்டானா, நீ வரியா வரமாட்டியாடா சொல்கிறா, நீ படவா. ஓகே அவன் வர்ற மாதிரி தெரில. சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போமா. பார்த்தாச்சு, பார்த்துட்டு போதும்னு நினைக்கிறேன். அவன் மேலே அட்டாக்கிங் போதும், நம்ம மேலே போவோம். அவன் எங்காவது அடிச்சுன்னு சாப்பிட்டோம், மேலே போய் நம்ம அட்டாக்கிங் பண்ணுவோம். இந்த வீட்டில் தான் அட்டாக்கிங் பண்ணியிருந்தாங்கோ, இந்த வீட்டில் தான் அட்டாக் பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்க கைஸ், அவன் போவேன் பின்னாடி இருந்து அட்டாக்கிங், ஒரே ஓட்டம் பாரு ஓட்டம். ஓரா நீ ஓடி. அப்புறம் இந்த காம்பவுண்ட் கிட்ட கவர் எடுத்தேன் கைஸ். ஜீப்பில் ஒருத்தன் வாங்குவான் கைஸ். பாருங்க கைஸ், அவனை இப்படி அற்புதமாக ஒரு ஸ்ப்ரே அப்படியே காலி ஜும் காலி எடுத்து அப்படியே கட்டான வச்சு ஸ்கோப் போட்டு இன்னொரு ஸ்கோப் போட்டு ஆச்சு காலி பண்ணிட்டாச்சு. அதான் கைஸ், இந்த வீட்டில் எனிமி இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டான் கைஸ். நீ அப்புறம் கண்டுபிடிச்சானே நம்ம சுடும்போதே அவன் ஓடணும் கைஸ். நம்ம அங்கே ஸ்ப்ரே பண்ணும்போது ஓடிடணும். இந்த வீட்டில் தான் இருக்கிறாங்க கைஸ் எனிமி. பாருங்க கைஸ், அற்புதமான ஒரு ஸ்ட்ராட்டஜி. ப்ளூ டச்சிட்டேன், லைன் மேல் செக் பண்ணிட்டேன். இப்போ போகிறோம் பாருங்கள் கைஸ். P90 UMP எடுத்துன்னு மெடிக்கெட் போட்டு ஒரு சின்ன சவுண்டு கைஸ். அந்த சின்ன சவுண்டை அவன் மாட்டிக்கிறான் என்கிட்ட. பாருங்க கைஸ், ஏதோ கைஸ் கத்தி வந்தானா மாட்டிக்கலாம் கைஸ். நீங்கள் போயிட்டு அற்புதமாக ஒரு ஸ்கோப் போட்டு ஸ்ப்ரே பண்ணி அப்படியே க்ரோனா கலெக்டர் பண்ணுங்க கைஸ். க்ரோனா கலெக்டர் போட்டு அப்படியே அடிச்சுபிடி. அதான் கைஸ், அதான் கைஸ். இங்கே ஒரு கில்ல வச்சான், ஒரு பாவி போய் என்னை வச்சு செஞ்சு விட்டான். என்ன பண்ணுறது கைஸ், எக்ஸாம் ஆகிட்டேன். தூக்கலா MP40 ஓரா க்ளூவால் எக்யூப் பண்ணுறா. டேய் தம்பி, க்ளூவால் எக்யூப் பண்ணுறா. டேய் தம்பி, க்ளூவால் எக்யூப் பண்ணு. டேய் எக்யூப் பண்ணுறா க்ளூவால். டே